Hello everyone, welcome back to our channel. இன்னைக்கு லெசன்ல ஒருவருடைய குணாதிசயங்கள் இயல்பு அப்படினு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம் அப்படின்றத தான் பார்க்க போறோம். Let's move on to the lesson. First one is easygoing. Easygoing அப்படினா a person who is calm and relaxed. எப்பயுமே வந்து ரொம்ப காமா ரிலாக்ஸ்டா இருக்காங்க இல்லையா. இப்போ வந்து ஒரு பர்சன்ட்ட வந்து நம்ம பேசணும்னா எந்த ஒரு தயக்கமும் இல்லாம ரொம்ப ஃப்ரீயா மூவ் பண்ணுவோம் இல்லையா, ஃப்ரீயா எதுனாலும் பேசுவோம். அந்த மாதிரி பர்சனாலிட்டி வந்து easygoing person அப்படினு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், my boss is easygoing அப்படினா என்னோட பாஸ் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியான டைப். எதையுமே அவர்கிட்ட நான் வந்து தயங்காம ஷேர் பண்ணுவேன், ரொம்பவே காமா ரிலாக்ஸ்டா இருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இதே இன்னொரு பர்சனாலிட்டி பார்த்தோம்னா நம்ம எதையுமே ஃப்ரீயா அவங்க கிட்ட மூவ் பண்ண முடியாது, இதனை எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படினே தெரியாது. அந்த மாதிரி பர்சனாலிட்டியை நாட் ஈஸி கோயிங் பர்சன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, he is not easy going person அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் இஸ் broad minded. broad minded அப்படின்னா பரந்த மனப்பான்மை உள்ளவர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த குறுகிய எண்ணங்கள்லாம் இல்லாமல் ரொம்ப ப்ராடாக திங்க் பண்ணி ஒரு சுச்சுவேஷன்லேயே அவங்க வந்து மூவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கேரக்டர் வந்து broad minded அப்படின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், my father is very broad minded. நெக்ஸ்ட் ஒன் இஸ் செல்ஃப் எஃபேசிங். இந்த மாதிரி பர்சனாலிட்டி எப்படி இருப்பாங்கன்னா, they don't like to get attention. மற்றவங்களோட கவனத்தை இருக்கிறதுல விருப்பம் இல்லாமல் இருப்பாங்க. அதாவது அவங்க ரொம்ப டேலண்டடாக இருப்பாங்க, அதே சமயம் வந்து ரொம்ப வந்து தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து காமிச்சிக்க மாட்டாங்க, ஒரு கார்னரில் செட் பண்ணிப்பாங்க, ரொம்ப வந்து அடக்கமாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி பர்சனாலிட்டியை செல்ஃப் எஃபேசிங் அப்படின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி மெம்பர்ஸில் அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா he is a செல்ஃப் எஃபேசிங் guy அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் இஸ் செல்ஃப் சென்டர்ட். செல்ஃப் சென்டர்ட் அப்படின்றது செல்ஃப் எஃபேசிங்க்கு அப்படியே ஆப்போசிட். செல்ஃப் எஃபேசிங் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா அவங்க மற்றவங்களோட கவனத்தை இருக்கிறதுல விருப்பம் இல்லாமல் இருப்பாங்க. பட் செல்ஃப் சென்டர்ட் எப்படி இருப்பாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டாமினேட்டிவாக இருப்பாங்க. அவங்கள பற்றி மட்டும்தான் யோசிப்பாங்க, அவங்களோட விருப்பத்தை பற்றி மட்டும்தான் யோசிப்பாங்க. ஒரு ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ணால் கூட அவங்க விருப்பப்படி தான் எல்லாமே இருக்கணும், அந்த மாதிரி இருப்பாங்க. யார்கிட்டையும் ஒரு ஒப்பீனியன் கூட கேட்க மாட்டாங்க, இப்படி செய்யலாமா அந்த மாதிரி ஒரு ஒப்பீனியன் கூட கேட்காம ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களோட விருப்பப்படி தான் எல்லாமே இருக்கணும், அந்த மாதிரி இருப்பாங்க. சரிங்களா, அந்த மாதிரி கேரக்டரை வந்து செல்ஃப் சென்டர்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது அப்படி இருக்காங்கன்னா my friend Sheila is a self-centered girl அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் இஸ் two-faced. Two-faced means a person has two different behavior. சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம முகத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க, ரொம்ப ஸ்வீட்டாக பேசுவாங்க, நம்ம இல்லாதப்ப நம்மளை பற்றி வேற மாதிரி பேசுவாங்க. சரிங்களா, ஸோ இந்த மாதிரி பர்சனாலிட்டி பார்த்தீங்கன்னா they are not honest, ரொம்ப ஹானஸ்டாக இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கேரக்டர் உள்ளவங்கள்ட்ட நம்ம ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், he is two-faced அப்படின்னா அவர் வந்து ரெண்டு விதமான பிஹேவியர் இருக்கு அவருக்கு அப்படின்றது மீனிங். நெக்ஸ்ட் ஒன் இஸ் thick-skinned. thick-skinned personality means they are insensitive to insults or criticism. சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்கள யார் என்ன மாதிரி விமர்சனம் பண்ணாலும் சரி, யார் இன்சல்ட் பண்ணாலும் சரி, அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, அதை நினச்சி பெருசாக ஃபீல் பண்ணலாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் அவங்க எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ they don't care about that kind of criticism. ஓகே, ஸோ இந்த மாதிரி பர்சனாலிட்டி இருந்தாங்கன்னா அவங்களும் thick-skinned அப்படின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், லாரா இஸ் a thick-skinned girl அப்படின்னா லாரா வந்து எதையுமே டேக் கேர் பண்ண மாட்டா, எதையுமே வந்து அவள் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டா, அவளுக்கு அவள் என்ன மாதிரி இன்சல்ட்டு கூட அவள் ரொம்ப ஈஸியாக எடுத்துக்குவா அப்படின்றது இந்த சென்டென்ஸோட மீனிங். நெக்ஸ்ட் ஒன் இஸ் எக்ஸென்ட்ரிக். எக்ஸென்ட்ரிக் மீன்ஸ் வியர்ட் ஆர் ஸ்ட்ரேஞ்ச். ஓகே, அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு பார்ட்டிக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப வித்தியாசமாக தெரிவாங்க, அவங்களோட பிஹேவியர், அவங்களோட வாக்காக இருக்கட்டும், அவங்க நடந்துக்கிற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்க ஏன் இதை பண்ணுறாங்கன்னா, ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டென்ஷன் சீக்கிங் சொல்லுவாங்க, அதாவது மற்றவங்களோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக பண்ணலாம், எல்லாரும் அவங்களே பார்க்கணும், அந்த மாதிரி விஷயத்துக்காக கூட அந்த மாதிரி சில பேர் பிஹேவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி யாரையாவது நீங்கள் பார்ட்டியில் மீட் பண்ணிங்கன்னா சொல்வீங்க இல்லையா, அவர் ரொம்ப வித்தியாசமாக இருந்தார் அப்படின்னு சொல்வீங்க. அப்படி சொல்கிறதுக்கு he was eccentric அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் இஸ் லவுட் மவுத். லவுட் மவுத் அப்படின்னா ரொம்ப லவுடாக பேசுவாங்க, ரொம்ப சவுண்டாக பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பர்சனாலிட்டியை லவுட் மவுத் அப்படின்னு சொல்லலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிறது தான் எடுபடணும், ஒரு சபையில் வந்து அவங்க பேசுகிறது தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ரொம்ப சவுண்டாக பேசுவாங்க. சில பேரோட சவுண்டே வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். சரிங்களா, அந்த மாதிரி பர்சனாலிட்டி வந்து லவுட் மவுத் அப்படின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், he is loud mouthed அப்படின்னா அவர் ரொம்ப சவுண்டாக பேசுவார் அப்படின்னு மீனிங். ஓகே, ஸோ எந்த மாதிரி அட்ஜெக்டிவாக இருந்தாலும் he is or she is இல்லைன்னா அவங்களோட நேம் சொல்லி அந்த அட்ஜெக்டிவ் சொன்னால் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஒப்பீனியனேட்டட். ஒப்பீனியனேட்டட் அப்படின்னா he has full of strong opinions. சில பேர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஸ்ட்ராங்கான ஐடியாஸோடே இருப்பாங்க, அந்த மாதிரி பர்சனாலிட்டியை ஒப்பீனியனேட்டட் அப்படின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், my manager is a opinionated person அப்படின்னா அவர் எப்பயுமே வந்து ஒப்பீனியன் ஜாஸ்தி வச்சிருப்பார், அவர் வந்து எப்பயுமே ஸ்ட்ராங்கான ஐடியாஸோட இருப்பார் அப்படின்றது மீனிங். நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஸ்கேட்டர் பிரைண்ட். ஸ்கேட்டர் பிரைண்ட் அப்படின்னு
அப்படின்னா someone who keeps forgetting something. சில பேர் பார்த்தீங்கன்னா எதையாவது மறந்துக்கிட்டே இருப்பாங்க, முக்கியமாக எதெல்லாம் எடுத்து வைக்கணுமோ அதெல்லாம் மறந்துடுவாங்க. எதையாவது மறந்துட்டே இருக்கிறவங்கள வந்து ஸ்கேட்டர் பிரைண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், மை சிஸ்டர் இஸ் ஸ்கேட்டர் பிரைண்ட். ஓகே, அப்படின்னா என்னோட சிஸ்டர் வந்து எதையாவது மறந்துகிட்டே இருப்பா, முக்கியமானது எல்லாம் எடுத்து வைக்கணுமோ அதெல்லாம் மறந்துடுவா அப்படின்றது மீனிங். ஓகே, ஸ்கேட்டர் பிரைண்ட். தட்ஸ் எண்ட் ஆஃப் த லெசன் டுடே. இன்னைக்கு பார்த்த வேர்ட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸை யார்கிட்டயாவது இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி அட்ஜெக்டிவ்ஸ் யூஸ் பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட வே ஆஃப் ஸ்பீக்கிங் வந்து ரொம்பவே ஸ்டைலாக இருக்கும். இந்த லெசன் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிடுங்க. அதோட ஆல் அப்படின்றது ப்ரெஸ் பண்ணால் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் எப்பயுமே கரெக்டாக வரும். தேங்க்ஸ் ஃபார் கிளிக்கிங் திஸ் வீடியோ. I will meet you soon with another interesting lesson. Thank you.